கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்திலிருந்து ஒரு ரகசியத்தை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆதியாகமம் தொடக்க நூலின் புத்தகம் 32ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனம், யாக்கோபுக்கும் தேவ தூதனுக்கும் இடையே நடக்கின்ற ஒரு அழகான காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அந்த 25ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: அவரை மேற்கொள்ளாததை கண்டு அவருடைய தொடை சந்தை தூதன் தொட்டார், அதனால் அவருடனே கூட போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை குறித்து இந்த அதிகாரம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பாருங்களேன், யாக்கோபு தேவ தூதனோடு கூட போராடுகிற ஒரு காரியம். அவர் போராடி ஜெபிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. போராடி ஜெபிக்கிற பொழுது தூதனானவர் என்ன செய்கிறாராம்? யாக்கோபினுடைய தொடை சந்தை தொடுகிற பொழுது தொடை சந்து சுளுக்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, 31ஆம் வசனம் மிகவும் அழகாய் சொல்லுகிறது: யாக்கோபு நொண்டி நொண்டி நடந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு எப்படி ஜெபித்தாராம்? போராடி ஜெபித்தாராங்க. தன்னுடைய குடும்பத்தோடு கூட வருகிறார். பயங்கரமான காரியத்திலிருந்து தேவன் அவரை விடுவித்து ஆசீர்வதித்து ஆசீர்வாதங்களோடு கூட புறப்பட்டு வருகிறாருங்க. கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் தன்னுடைய மாமனாருடைய வீட்டிலே இருந்து பிள்ளைகளை திருமணம் முடித்து பிள்ளைகளை எல்லாம் பெற்றெடுத்து அற்புதமான சொத்துக்களை எல்லாம் பெருக்கிக் கொண்டு அவர் திருப்பி தன் சொந்த தேசத்திற்கு வருகிற பொழுது ஒரு இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். வந்த பொழுது தன் குடும்பத்தாரையும் தன்னுடைய சொத்துக்களையும் நதியின் அப்புறத்தில் விட்டுவிட்டு அவர் இன்னொரு புறத்திலே வந்து தேவனுக்கு முன்பதாக இரவெல்லாம் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது: அவர் போராடுகையில், யாக்கோபு தேவனோடு தேவ தூதரோடு போராடுகிற ஒரு அனுபவம். போராடி ஜெபிக்கிற பொழுது அவருடைய தொடை சந்து சுளுக்கிற்று என்று சொல்லி பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, கொஞ்சம் நான் வித்தியாசமாக யோசிக்க நான் விரும்புகிறேன். யாக்கோபு போராடி ஜெபித்தார், ஆனால் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். இஸ்ரவேல் என்று அவர் ஆசீர்வதித்து அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்பது உண்மைதான். ஆனால் ஒரு கேள்வி என்னவென்றால், இப்படி போராடி யாக்கோபு ஜெபித்திருக்க வேண்டுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஏன் அப்படின்னா, அநேக நேரங்கள்ல நம்மளும் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் போராடி மாம்சத்தின்படி ஜெபிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறோம். மிகுந்த ஆர்வம், நல்லா போராடி ஜெபிக்கணும், யுத்த களத்தில் நின்று நாம் போராட வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும், சாத்தான் கிரியைகளை அழிக்க வேண்டும் என்று சொல்லி போராடி ஜெபிப்பதிலே நம்முடைய மாம்சத்தை நாம் என்ன செய்கிறோம்? இழப்பதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். பாருங்களேன், இழப்பதற்கு ஒப்புக் கொடுப்பது மாத்திரமல்ல, அதுதான் ஜெபம் என்று சொல்லி அதிலேயே அநேக நேரங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கருமையான தேவ பிள்ளைகளே, போராட்ட ஜெபம். நல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு ஏறெடுத்த பொழுது அவர், நான் விசுவாசிக்கிறேன், யாக்கோபுடைய நிலைமையிலே அவர் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அறியாமல் மறந்தவராய் ஜெபிக்கிற ஜெபம் தான் இந்த போராட்ட ஜெபம். நல்லா கவனிக்கணும் இந்த காரியத்தை. அவர் போராடி ஜெபிக்கிறாரு, தேவன் ஆசீர்வதிக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், தேவன் லகுவாய் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை லகுவாய் நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி உலகத்திலே தேவ சமூகத்திலே போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசித்தவர்களாய். நல்ல கவனிங்களேன். ஜெபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று தேவனுடைய வார்த்தையை நம்பி தேவனை விசுவாசித்து அந்த வார்த்தையை நாம் அப்ளை பண்ணுகிற பாருங்களேன், அப்பொழுது ஒரு அற்புதம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தில். இதைத்தான் நமக்கு புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்தில் தேவன் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எல்லாவற்றையும் செய்து முடித்தபடியினாலே நீங்கள் விசுவாசத்தினாலே அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். அநேகர் சொல்லுகிறோம், நான் நல்லா ஜெபிக்கிறேன் பிரதர், போராடி பார்க்கிறேன் பிரதர், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஆனா எனக்கு பதில் வரவில்லை பிரதர். நான் எத்தனை நாட்கள் கண்ணீரோடு ஆண்டவருக்கு முன்பதாக இருந்து நான் போராடி கொண்டிருக்கிறேன், ஜெபத்தில் வைராக்கியமே வளர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் கூட எனக்கு ஒரு அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே,
ஒரு ரகசியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். என்ன அப்படின்னா, யாக்கோபு போராடினார். எஸ், அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைத்தது. நம்மளும் போராடி போராடி ஜெபித்தாலும் பதில் உண்டு. நல்ல கவனிங்களேன். ஆனா அந்த போராட்ட நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாட்கள் எல்லாம் நம்முடைய இருதயமான சஞ்சலப்படும், தவிக்கும், ரொம்ப கவலைக்குள் நம்ம விழுந்து விடுவோம். பாருங்களேன், 21 ஆண்டுகள் கழித்து தாங்க அப்படி புறப்பட்டு வருகிற யாக்கோபு. அப்ப 21 ஆண்டுகளை எப்படி இருந்திருப்பார்? என் சகோதரனை கொன்று விடுவானோ, என் சகோதரனை கொன்று விடுவான்னு சொல்லி சகோதரனை நினைத்து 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 சகோதரன் பாருங்களேன் யாக்கோபை விரட்டி அடித்த பொழுது, யாக்கோபு ஊரை விட்டு புறப்பட்டு வருகிற பொழுது சொன்ன வார்த்தைகள் எல்லாம் 21 ஆண்டுகள் யாக்கோபுடைய காதுல ஒலித்துக் கொண்டே இருந்தபடியினாலே அவர் இரவெல்லாம் போராட வேண்டிய சூழ்நிலைக்குள் அவர் வருகிறாருங்க. நம்ம ஏன் போராடுறோம் அப்படின்னா, எல்லா மனிதனுடைய வார்த்தைகளும் உள்ளே உட்கார்ந்து உட்கார்ந்து நம்மளை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தைத்து கொண்டு பலவீனப்படுத்துகிறது. மனிதனுடைய வார்த்தை எல்லாம் மேற்கொண்டு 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 ஐயோ எனக்கு இப்படி நடந்துருமோ, ஐயோ இப்படி நடந்துருமோ என்று சொல்லி போராட வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நான் சொல்றேன், நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதன் போராடுகிறான் என்றாலே அவன் இருதயம் சமாதானத்தில் இல்லை என்று சொல்லி அறுத்தவன், அவன் இருதயம் சந்தோஷத்தில் இல்லை என்று சொல்லி அறுத்தவன், அவன் தேவன் மீது நம்பிக்கை இல்லாமல் வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்காமல் அவன் போராட வேண்டிய சூழ்நிலையில் அவன் தள்ளப்படுகிறான். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு அறியாமையினாலே போராடுவதைத்தான் நாம் இங்கே பார்க்கின்றோம். விசுவாசம் இல்லாமல் போராடுவதைத்தான் நாம் இங்கு பார்க்கின்றோம். யாக்கோபு சொல்லுகிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழியே உம்மை விட மாட்டேன். நல்ல கவனி இந்த வார்த்தையை, நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழியே உம்மை விட மாட்டேன். பாருங்களேன் அவர் எப்படி சொல்றாரு. ஆனா எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் முன்பதாக அதிகாரங்களை திருப்பி பார்த்தீர்கள் என்றால், ஆதியாகமம், அதே ஆதியாகம புத்தகம் 28ஆம் அதிகாரம், தொடக்க நூல் 28ஆம் அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை நான் வாசிக்கின்றேன். யாக்கோபு பெயர்சபாவை விட்டு புறப்பட்டு ஆரோனுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அந்த இரவிலே அவர் அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே அவர் நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நல்லா தூங்குறாருங்க, நல்ல இரவுல தூக்கம் வருகிறது. வனாந்தரத்தில் அப்படியே கற்களை அவர் வைத்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார். தலைக்கு ஒரு கல்லை வைத்திருக்கிறார். வைத்து விட்டு அவர் நன்றாய் நன்றாய் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு சொப்பனம் அவருக்கு தோன்றுகிறது, ஒரு கனவு அவருக்கு வருகிறது. அந்த கனவில என்ன நடக்கிறது? ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டு இருக்கிறது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவ தூதர் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் இருந்தார்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, பிற்பாடு வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் பேசுகிறார். வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து தேவன் பேசுகிறார், யாக்கோபே நீ பயப்படாதே, நீ கவலைப்படாத, நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ போகிற இடங்களில் எல்லாம் உன்னை நான் ஆசீர்வதிக்கும்படியாய் உன்னோடு இருந்து உன்னை பழகி பெருக பண்ணுவேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டாகும் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் சொல்லுகிற வார்த்தை தெரியுமா? நான் சொல்லியதை செய்யும் அளவும். ஓ, நல்லா கவனிங்க. அந்த 28:15 வசனத்தில் அழகா சொல்லுகிறது, நான் சொல்லியதை செய்யும் அளவும். அதுக்கு முன்னால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உன்னை காத்து உன்னோட கூட இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உனக்கு நன்மைகளை செய்து அற்புதங்களை செய்து இந்த தேசத்திற்கு நீ எங்கிருந்து புறப்பட்டு போகிறாயோ அந்த தேசத்திற்கு உன்னை செழிப்பாய் நிம்மதியாய் சந்தோஷமாய் கொண்டு வருவேன் சொல்லிட்டு தான் சொல்றாருங்க. உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். வாக்குத்தத்தத்தை வாங்கினவர் யாக்கோபு. அந்த வாக்குத்தத்தத்தோடு தான் புறப்படுகிறார். சபை திருப்பி வருகிற பொழுது அவருடைய நம்பிக்கை யார் மேல் இருக்க வேண்டும்? தேவன் மேல் இருக்க வேண்டும். ஐயா, தேவன் சொன்னார் அல்லவா, இத்தனை ஆண்டுகள் பாதுகாத்தார் அல்லவா, சொன்னபடி என்னை பெருக்கி இருக்கிறார் அல்லவா, ஆனாலும் கூட அப்படியான ஆண்டவர் நிச்சயம் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்திருந்தால் ஏசாவை குறித்த பயம் அவருக்கு இருந்திருக்காது. அந்த இரவெல்லாம் போராட வேண்டிய அவசியம் அவருக்கு இருந்திருக்காதுங்க. நான் சொல்றேன், வாக்குத்தத்தம் பண்ணினர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பிடித்துக் கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதிரான காரியங்களை எல்லாம் ஆண்டவர் சரி பண்ணி விடுவார். நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பிற்பாடு நீங்க பார்த்தீங்கன்னா யாக்கோபு லஞ்சம் கொடுத்து அனுப்புகிறார். தன் சகோதரனுடைய ஏசாவுடைய கோபம் தணிய வேண்டும் என்று சொல்லி ஏசாவை ஏற்கனவே தேவன் கோபத்தை தணிய பண்ணிவிட்டார். அதை அறியாத யாக்கோபு இரவெல்லாம் போராடி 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 ஜெபித்து அப்பவும் ஆசீர்வாதத்தை வாங்கின பிற்பாடு பாருங்களேன், முன்பதாக ஆட்டு மந்தைகள் சில கிஃப்டெல்லாம் கொடுத்து ஏசாவை கூல் பண்ணும்படியாக அனுப்புறாருங்க. இருதயத்தை பூரிப்பாக்குவதற்கு. நான் சொல்றேன், தயவு செய்து
மாம்சத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். இந்த பொருளை கொடுத்து அவரை சமாதானப்படுத்தி விடலாம், இதை செய்து அவர் சமாதானப்படுத்தி விடலாம். இல்லை இல்லை இல்லை, சமாதானப்படுத்துகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். வசனத்தை பேசுங்கள். என் ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார். எனக்கு முன்பதாக போய் எல்லா கோணலான காரியங்களை அவர் சரிப்படுத்தி என்னை நேர்த்தியாய் கொண்டு போகிறவர் ஐயா. யாக்கோபு இரவெல்லாம் போராடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தவராய் இருந்தால். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசிகள் வார்த்தைகளை எடுத்துக் கொள்ளுங்கள், வார்த்தை அப்ளை பண்ணுங்கள். இயேசுவின் நாமத்தில் என் ஆண்டவர் எல்லாரும் செய்து முடித்தபடி நான் இதை விசுவாசிக்கிறேன் ஐயா. இது எனக்கு நடந்து விட்டது. ஓ, நன்மை நடந்து விட்டது. சொன்னவர் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடினால் இனி நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாகவே என் வாழ்க்கையில இந்த அற்புதத்தை நான் அனுபவிக்கிறேன். இப்படி சொல்லுங்க, இப்படி விசுவாச அறிக்கை செய்யுங்கள். தேவன் சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தபடியினாலே விசுவாச வார்த்தைகள் சொல்லி இதை எனக்காய் தேவன் செய்து முடித்தார், இதை நான் அனுபவிக்க போகிறேன். எனக்கு எதிரான காரியங்கள் வாய்க்காமல் போகும் இயேசுவின் நாமத்தில். அவ்வளவுதான் மேட்டர். தெரியுதா? போராடி ஜெபித்த யாக்கோபுடைய சரீரம் பலவீனப்பட்டது. நம்ம போராடி ஜெபிக்க சரீரம் பலவீனப்படும். நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தில் செபியுங்கள். சரீரமும் ஆத்மாவும் பலனடைவதை பார்க்க முடியும். விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள். தேவன் செய்து முடித்த எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கும்படியாகவே நிச்சயமாகவே ஒரு சந்தோஷம் நமக்கு உண்டாயிருக்கும். பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். தேவன் நல்லவராக இருக்கிறார். God bless you, God bless you, God bless you. ஆமென்.